ఆంధ్ర తెలంగాణలో తక్కువ ఫీజులతో హై క్వాలిటీ రిజల్ట్స్ ఇస్తున్న ఏకైక సంస్థ తిరుమల్ ఐఏఎస్ ఇన్స్టిట్యూట్. We are from Andhra. Sir, any casualties? No casualties. Sir, got injured. Sir, already been moved to hospital. Sir, what is the reason, sir? Reason is under investigation. So any damage, any damage, people? No, people only no deaths. Only 10 people have been injured, and all have been moved to hospitals. Some in Madras Medical College and some in Chennai College. Any further actions? Safety we are action. moving all the passengers to Chennai. From there, we are forming a special train which will be taken to further destinations, Andhra, Odisha and Jharkhand. இந்த ரயிலில் புறப்பட்ட அனைவரும் மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கான உணவு, அவர்களுக்கான தண்ணீர் போன்ற உதவிகளை இந்த பகுதியில் அரசு அதிகாரிகள் வந்து செய்ய வேண்டும். பெரும் பாதிப்பு ஏற்பட்டு இந்த சூழ்நிலையில் இருக்குது. அதாவது இந்த விபத்து எப்படி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, முறையா சிக்னல் கரெக்டா இருக்கா அப்படின்னு கரெக்டா பார்த்துருக்கணும். முன்னாடி ஒரு ட்ரெயின் இருக்கா இல்லையா அப்படின்ற தகவலை வந்து பின்னாடி வர ட்ரெயினுக்கு கொடுத்துருக்கணும். இது முழுக்க முழுக்க ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் செய்த தவறுன்னு சொல்லி நாங்கள் வந்து பார்க்குறோம். இந்த தவறு மேலும் ஏற்படக்கூடாது. இப்படிப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்பட்டிருக்கு. பல இளைஞர்கள், பல மக்கள் இந்த இடத்துல வந்து வந்திருக்கிறாங்க. இது பெரிய விபத்தாக மாறாமல் ஒரு சின்ன அடியோட முடிஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட விபத்துக்கள்லாம் தவிர்க்கப்படணும்னு சொன்னால் முறையாக வந்து ஊழியர்களை கண்காணிக்கணும். ஊழியர்கள் வந்து சிக்னலை வந்து பராமரிக்கணும், சிக்னலை கவனிக்கணும். இது போன்ற விஷயங்கள் இன்னொரு முறை ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.